தர்மவலசிங்கம் பானுமகேந்திரா அரச தாதிய உத்தியோக சங்க யாழ் பொதுநல வைத்தியசாலை கிளை தலைவர். கடந்த பாதீட்டில் தாதியர்களுக்கு சம்பள பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக நாடு பூராகவும் பல போராட்டங்கள் மத சங்கத்தினால் தாய் சங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி 1 மணி நேர பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். அதன் பின்னர் இந்த மாதம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி நாங்கள் 3 மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதாக அறிவித்த போது அரசாங்கமானது நம்மை அழைத்து கலந்துரையாடி தாதியர்களுக்கு தேவையான நீதிகளை பெற்றுத் தருவதாக உறுதிமொழி அளித்திருந்தது சுகாதார அமைச்சு. அந்த வகையில் கால அவகாசம் கேட்டிருந்தார்கள். அந்த கால அவகாசத்துக்கு பிறகும் இதுவரையும் நமது தாய் சங்கத்தை கூப்பிட்டு கலந்துரையாடி தாதியர்களுக்கான எந்த ஒரு நீதியும் தரப்படுவதாக தெரியப்படவில்லை. அந்த வகையில் இன்று காலை 10 மணியிலிருந்து 1 மணி வரை அகில இலங்கை ரீதியாக நமது தாதியர்கள் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட வண்ணம் இருக்கின்றனர். அந்த வகையில் இன்று காலை 11 மணியிலிருந்து 12:30 மணி வரையில் நாம் யாழ் பொதுநல வைத்தியசாலைக்கு முன்னால் நின்று போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இன்றைய போராட்டத்துக்கு பின்னர் கூட அரசாங்கம் கூப்பிட்டு நமது தாய்ச்சங்கத்தை கூப்பிட்டு தாதியர்களுக்கு நீதியை பெற்றுத்தராவிடில் இப்போராட்டம் விரிவுபடுத்தப்படும் என தாய்ச்சங்கம் நமக்கு அறிவித்திருக்கிறது. நன்றி. මම තරිඳු රාජපක්ෂ යාපනයේ ශික්ෂණ රෝහලේ 3 වෙනි ශ්‍රේණියේ හෙද නිලධාරීන්. අපි පෙබරවාරි 26 වෙනි දින පැයක පමණ කාලයක් කෙටි වැඩ සේවාවෙන් ඉවත් වෙලා පොඩි වෘත්තීය ක්‍රියාමාර්ගයක් ගත්තා. ඉන් අනතුරුව නැවත වතාවක් මාර්තු මාසයේ 6 වෙනිදාට අපේ යුනියන් වලින් දැනුවත් කරලා තිබුණා වෘත්තීය ක්‍රියාමාර්ගයක් ගන්න කියලා. ඒ වුණාට අපි ඒ දිනේදී සෞඛ්‍ය අමාත්‍යාංශය සහ ඒ මුදල් අමාත්‍යාංශය එකතු වෙලා අපිට පවසලා දීලා තිබ්බා අපේ ගැටලු වලට විසඳුම් ලබා දෙනවා කියලා. ඒ වුණාට මේ වනතෙක් අපේ ඒ ගැටලු වලට විසඳුම් කිසිවක් ලබා දීලා නැහැ. මම හිතන්නේ ලංකාව පුරාවටම දීප ව්‍යාප්තව හෙද නිලධාරීන්ව ඉතාමත්ම දැඩිසේ අපහසුතාවයට පත්වන ප්‍රකාශ කිහිපයක්ම ඒ එක්තරා හෙද සංගමයක සභාපතිවරයෙකු විසින් ප්‍රසිද්ධ මාධ්‍යක සිදු කරා. ඉතින් අපි හෙද නිලධාරීන් විදිහට බොහොම දුර බැහැර ඇවිල්ලා සේවාවේ නිරත වෙන ගමන් එවන් වූ ප්‍රකාශ කිරීම දැඩිසේ හෙලා දකිනවා. ඒත් අමතරව තවත් සඳහන් කළ යුතුයි අපි මේ වගේ හෙද වෘත්තීය ක්‍රියාමාර්ගයකට ආවේ අපිට ඇත්තරම මේවර අයවැයෙන් ලබා දී තිබෙන ඒ දැඩි අවාසි සහගත සහ වැටුප් කප්පාදුවට එරෙහිව. ඉතින් මේකට නිසි විසඳුම් ලබා නොදුන්නොත් අපි මින් ඉදිරියටත් මේ වගේ වෘත්තීය ක්‍රියාමාර්ගවලට එළඹෙනවා කියන එක දැනුවත් කළ යුතුයි. බොහොම ස්තුතියි. என்னுடைய பெயர் அம்பிகா. நான் தரம் 3 நிலை தாதிய உத்தியோகத்தர். அகில இலங்கை தாதிய உத்தியோக சங்கத்தின் ஒரு உறுப்பினர். எங்களுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் அளிக்கப்பட்ட பாதீட்டில் நடந்திருக்கிற அநீதிகளுக்கு எதிராகத்தான் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்படுது. இதற்கான தீர்வு அரசாங்கத்தில் சரியாக வழங்கப்படாத விடத்து எம்முடைய போராட்டம் தொடர்ச்சியாக எம்மளால் மேற்கொள்ளப்படும். இந்த செய்தி உள்ளிட்ட இணைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தினகரன்.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.